என்னடா பண்ற? சிக்கன் பானிபூரி எப்படி செய்யணும்? ஃபர்ஸ்ட் பானிபூரி எடுத்து நல்லா உடைச்சிக்கணும். அது பேர் பூரி, பானிபூரி இல்ல. பானிபூரி பண்ணிட்டு இருக்கேன். எடுத்து இப்படி உடைச்சிட்டு ஒரு சிக்கன் அப்படியே உள்ள வச்சு ஆற வச்ச குழம்ப அப்படியே உள்ள ஊற்றி அப்படியே அழகா. நல்லா இருக்கா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அடுத்து ஓட்டானா? நீனும் அதே தான் பண்ணுவியா? பார்த்து குழம்பு சட்டிக்குள்ள ஊந்துடாத. நல்லா இருக்கு. இந்த கூட்டத்துக்கு தலைவர் நீங்க தான். உடைச்சு வச்சு அதுல இந்த சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா கிடைக்கும் சிக்கன் பானிபூரி.